யோகாம்பால் சாம்பார் பொடி நிறைய பேர் வாங்கிட்டுருக்கேன்னு எனக்கு தெரிஞ்சது. நிறைய பேர் நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருக்கேன். அதுவே எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். ஸோ கண்டிப்பாக தொடர்ந்து நிறைய பேர் தேவைப்பட்டவா எல்லாரும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க நம்பரில் ஆர்டர் பண்ணி வாங்கிப்பேன்னு நினைக்கிறேன். இதை வச்சு நீங்கள் குழம்பு, சாம்பார், ரசம், கூட்டு எல்லாமே பண்ணிக்கலாம். வணக்கம், நான் உங்கள் அபிமான யோகாம்பால் சுந்தர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இது ஒரு பழைய நாள் டிஷ் தான். என்னென்னு கேட்டேன்னா, புளியிட்ட கீரை அப்படின்னு சொல்லுவாள். இந்த புளியிட்ட கீரையை வந்துட்டு நீங்கள், அதாவது நம்ம சாம்பாரில் கீரை பண்ணி போட்டு நீங்கள் பார்த்துருப்பேன். நம்மளே கூட பண்ணியிருக்கோம், கீரை சாம்பார் பண்ணியிருக்கோம். தட் இஸ் டிஃப்ரெண்ட். இது வந்து எப்படி இருக்குன்னா, வத்த குழம்புல கீரை இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் இந்த புளியிட்ட கீரைங்கிறது. ஆனால் இந்த கீரையை வந்து முளைக்கீரையில் பண்ணினா அவ்வளோ தூரம் இதுவாக இருக்காது. ஏன்னா முளைக்கீரை வந்து ரொம்ப உங்களுக்கு குழத்துண்டே போகும். இது வந்து சிறுகீரை இல்லை அரைக்கீரை அந்த மாதிரி இருக்கிறதுல நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அது கிடைக்காதவா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் அரைக்கீரை, சிறுகீரைலாம் கிடைக்காதவா அந்த இடத்துல இருக்கீங்கன்னா, உங்களுக்கு வந்து பாலக் மட்டும்தான் கிடைக்கிறதுனா அந்த பாலக்கில் கூட நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக நிச்சயமாக நல்லாயிருக்கும். ஒரு வத்த குழம்புல ஒரு கீரை இருந்ததுன்னா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். இந்த புளியிட்ட கீரை ஸ்டெப் பை ஸ்டெப் நான் என்னுடைய ஸ்டைலில் சொல்லித்தரேன். இதில் வந்து நீங்கள் பூண்டெல்லாம் ஆட் பண்ணிக்க முடியும். நான் இன்றைக்கி போடாமல் பண்ணுறேன். நீங்கள் எங்கே ஆட் பண்ணலாம்ன்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் கண்டிப்பாக. இது சிறுகீரை. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபைனாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கட்டி கீரை இது. முதல்ல வேக போட்டுடலாம். இதை ஜஸ்ட்டு கீரை வேகிறதுக்கோசரம் கொஞ்சம் ஒரு கப் தண்ணி விட்டுருக்கேன். இந்த கீரை வந்து எதோடலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, இது ஆக்சுவலி திருநெல்வேலிக்காரா பண்ணுற ஒரு இது தான். இது எதோடலாம் நல்லாயிருக்கும்னு சொல்லி கேட்டேன்னா, பொரிச்சு குழம்பு இல்லைன்னா பருப்பு தொகையல் இதெல்லாம் பண்ணுறோம் இல்லையா, பருப்பு தொகையல் இதோட ரொம்ப நல்லாயிருக்கும். பொரிச்சு குழம்புல புளிப்பே இருக்காது. ஸோ இந்த கீரையை தொட்டுட்டு பொரிச்சு குழம்பு சாப்பிட்லாம். ஸோ அது இல்லை, இந்த கீரையே நீங்கள் சாதமாக பிசைஞ்சுட்டு இதுக்கு நல்லா நீங்கள் டீப் ரோஸ்ட் காய் ஏதானு வச்சுட்டு சாப்பிட்றலாம். கத்திரிக்காய் கறி, சேப்பங்கிழங்கு, உருளைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு, என்ன வேணாலும் கிழங்கு வந்து நல்லா டீப் ரோஸ்ட் பண்ணி, இதோட வாழைக்காய் எது வேணாலும் டீப் ரோஸ்ட் காயோடு இது நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் எதோட வேணாலும் இதை எடுத்துக்கலாம். ஸோ இதோடு கூட நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, நான் பருப்பு தொகையல் மட்டும்தான் பண்ண போகிறேன். ப்ளஸ் பருப்பு தொகையல் உங்களுக்கு நான் முன்னாடி வேறு ஒரு இதில் பண்ணி காமிச்சிருக்கேன். என்னென்னு கேட்டேன்னா, பருப்பு தொகையல் ஜீரா ரசம் உங்களுக்கு வந்து நார்மல் துவரம் பருப்பில் தஞ்சாவூர்காரா பண்ணுற சவரன் தொகையல் உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன். இன்றைக்கி திருநெல்வேலிக்காரா பண்ணுற அந்த பருப்பு தொகையல் நம்ம பண்ண போகிறோம். அது பைத்தம்பருப்பு வச்சு. ஸோ எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கீரை வேகட்டும் பார்க்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடுத்து. இதை வந்து மத்தால் நல்லா நெசுக்கிக்கோங்க. ஆர் எங்கள்கிட்ட மத்தில் நாங்கள் வந்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் இது பண்ணிக்க. ரொம்ப வழவழன்னு அரைச்சிடாதீங்கோ, நல்லா இருக்காது. கொஞ்சம் தரத்தரன்னு அரைச்சிக்கிறேன்னா மிக்சியில் போட்டு அரைச்சி இது பண்ணிக்கோங்க. இதை வந்து அந்த கீரையை ஒரு இதில் எடுத்து வச்சுக்கிறேன். இதில் நல்லெண்ணெய் விடலாம். நல்லா ஒரு 1 டேபிள் ஸ்பூன் கிட்டே விட்டுருக்கேன் நல்லெண்ணெய். ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு போடுறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், பெருங்காய கட்டி இதிலே போடலாம். ஒரு 2-3 மிளகா வத்தல் மாதிரி கிள்ளி போட்டுருக்கோம். ஒரே ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு. இது யோகாம்பால் சாம்பார் பொடி நான் 1-1.5 ஸ்பூன் கிட்டே போட்டுருக்கோம். நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை 1 கப் தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக கரைச்சி இதில் விட்டுருங்க. இதில் வந்து நீங்கள் பூண்டு அண்ட் வெங்காயம் எங்கே ஆட் பண்ணலான்னா, அந்த தாளித்து கொட்டிட்டு புளி விடுறதுக்கு முன்னாடி பூண்டையும் நல்லா நிறையா நெசுக்கி போட்டுட்டு வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் புளி ஜலத்தை விடுங்க. நம்ம எடுத்த ஒரு கட்டு கீரைக்கு
ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. தேவையான உப்பு போட்டுடலாம். முதல்ல இது கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் கீரையை ஆட் பண்ணலாம். இந்த கீரையில் ஒரு சின்ன பீஸ் வெல்லம் போடுவோம். இது ஆப்ஷனல், வேண்டாங்கிறவா போட வேண்டாம். அதே மாதிரி கீரையோடையே கூட பச்சை மிளகா போட்டு வேக வச்சுக்கிறேங்கிறவா வேக வச்சுட்டேன்னா உங்களுடைய சௌகரியம். வேக வைக்கிறேன்னா வேக வைக்கும். ஆர் இப்போ கீரையை போடுறதே நான் 2 பச்சை மிளகா இதில் போட்டுற போகிறேன். இந்த வேக வச்ச கீரை இப்போ இதோடய சேர்த்து போட்டு கொதிக்க விடணும். நல்லா மசிச்சு வச்சுருக்கேன், அது இதில் ஆட் பண்ணுறேன். நல்லா கொதித்து கெட்டியாகணும். நான் எப்பயும் சொல்கிற மாதிரி வத்தக்குழம்பு எப்படி கெட்டியாகணுமோ கொதித்து, அது மாதிரி இதுவும் கெட்டியாகணும். காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்துன்னு போட்டுக்கோங்க. நான் ஒரே ஒரு பச்சை மிளகா தான் போடுறேன். கீரை சாம்பாருக்குமே பார்த்தீங்கன்னா கூட நம்ம கண்டிப்பாக பச்சை மிளகா போட்டு இது பண்ணுவோம். இந்த கீரையும் பச்சை மிளகாயும் செய்கிறதே அது ஒரு வாசனை. அதனால தான் இந்த மாதிரி வத்தக்குழம்பு மாதிரி பண்ணுறதே கூட நம்ம பச்சை மிளகா ஆட் பண்ணுறோம். சம்டைம்ஸ் எதாவது சொல்கிற மாதிரி சில பேர் கீரையோடையே சேர்ந்து பச்சை மிளகாய் கொதிக்க விட்டு வச்சுருப்பா. நீங்கள் அப்படி பண்ணுறேன்னாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் ஒரு ஆட்லி இன்னும் ஒரு 10 நிமிஷம் இது கொதிச்சதுன்னா கெட்டியாயிடும். நம்ம பருப்பு தொகையில் பார்க்கலாம் அடுத்தது. ஸோ நம்ம இப்போது இந்த பருப்பு தொகையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முன்னாடி நான் சொன்ன மாதிரி அந்த பருப்பு தொகையில் ஜீரா ரசம் துவரம் பருப்பில் பண்ணியிருப்பேன். அது சவரன் தொகையில் அப்படின்னு தான் தஞ்சாவூர்காரெல்லாம் அதை சொல்லுவாள். ஏன்னா அது கோல்டன் கலரில் அது வறுப்பட்டிருக்கணுமா. அந்த வறுப்பட்டிருக்கிறதையே அதோட வாசனையே அபாரமாக இருக்கும். எனக்கு ஜென்ரலாகவே பருப்பு தொகையில் நான் தான் எப்பயோ கூட சொல்லியிருப்பேன், பருப்பு தொகையில் மட்டும் இருந்தாலே போதும். 3 வேளையும் எனக்கு அது இருந்தாலே அதை வச்சுட்டே சாப்பிட்ருவேன். வேறு எதுவுமே எனக்கு வேண்டாம். இருக்கிறதுக்குள்ள எனக்கு வத்தக்குழம்பு, சாம்பார், மோர் குழம்பு இதெல்லாத்தையும் விட பருப்பு தொகையில் தான் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். மேபி உங்கள்லேயும் அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பா. என் வயசுக்காரா எல்லோரும் இந்த மாதிரி பருப்பு தொகையில் பிடிச்சவா இருப்பேன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக இந்த நாள் குழந்தைகளுக்கு தான் அதை பற்றிலாம் தெரியல. மோரோவர் இப்போ இருக்கிறவா எல்லோரும் நிறைய பேர் பருப்பு தொகையில் பூண்டெல்லாம் வச்சு அரைக்கிறா. நம்ம பூண்டெல்லாம் உங்கள் சௌகரியம், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நல்லா வதக்கிட்டு அதையும் வச்சு அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா இப்போ நாம் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் நெய் விடுறேன். பைத்தம்பருப்பு ஒரு சின்ன கப் எடுத்துட்டுருக்கேன். 1/4 கப்பில் ஒரு கப். மிளகா வத்தல் ஒரு 3 மிளகா வத்தல் போடுறேன். சிம்மில் வச்சுக்கோங்க, ரொம்ப தீஞ்சு போயிடக்கூடாது. நல்லா பொன் வறுவலாக வறுத்துருங்க. இதை ஒரு சின்ன பீஸ் பெருங்காய கட்டி போடுறேன் இதில். இல்லை நீங்கள் அப்படியே வெறும நெய்யெலாம் விடலாம், நாங்கள் அப்படியே வரட்டில் பச்சட்டியில் வறுத்துக்கிறோம் அப்படின்னாலும் உங்கள் சௌகரியம், நீங்கள் அது மாதிரியே வறுத்துக்கலாம். நெய் விட்டு வறுத்தேன்னா அது ஒரு வாசனையாக இருக்கும் தொகையில். அதுக்கு தான் கட்டி பெருங்காயம் இல்லைங்கிறவா பொடி போட்டுக்கிறேன்னா லாஸ்ட்டாக போட்டு 2 பெரட்டிட்டு எடுத்துருவோம். ஏன்னா முன்னாடியே போட்டுட்டேன்னா கருகி போயிடும். அப்படியே பொடி பெருங்காயம் யூஸ் பண்ணிக்கிறேன்னா லாஸ்ட்டாக போடுவோம். அடுப்பை அணைச்சிடுறேன். அடுப்பு கடாயில் இருக்கிற ஹீட்லேயே இதை வறுத்துடலாம். நல்ல வாசனையாக இருக்குது. இங்கே ஜோராக வறுப்பட்டாச்சு. இது ஆறுனதும் மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இதோட கூட தேங்காய் எடுத்துக்க போகிறோம். 1 ஸ்பூன், 2, 3, ஏன்னா அது ஒரு 1/4 கப் தான் இதை எடுத்துருக்கோம். ஸோ அப்படிங்கிறச்சு நீங்கள் அதுலேயும் பாதி எடுத்துட்டேன்னா போகிறோம். தேங்காய் ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் வச்சுருக்கேன், அவ்வளோதான். தொகையலுக்கு தேவையான உப்பு. ஸோ இது முதல்ல ஃபஸ்ட்டு பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணிட்டதுக்கப்புறம் இப்போ தண்ணி விடலாம். அதில் இன்னும் ஜோராக அரைச்சாச்சு. ஜோராக ரெடி ஆகிடுது. ஸோ இதுவும் அந்த கீரை, புளியிட்ட கீரையும் நல்ல மேட்ச்சு. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை தொட்டுண்டு கீரை சாறு சாப்பிட்லாம்.
இல்லைன்னா இதை பிசைஞ்சிட்டு கீரையை தொட்டுன்னு சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். உங்களுடைய இது நல்லா கெட்டியாக இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஆறினா இன்னுமே கெட்டியாகிடும். நல்ல ஜோரான புளியிட்ட கீரை ரெடி ஆகிடுது. அடுப்பை அணைச்சிடுறேன். அடுப்பை அணைச்சதுக்கப்புறமா கூட ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் இது கொதிச்சுட்டே தான் இருக்கும். எனக்கு கல்ச்சட்டிலாம் முன்னாடியே சொல்லியிருக்க மாதிரி இதெல்லாம் தான் ஒரிஜினல் ஹாட் கேஸ். இப்போ வந்திருக்கிற ஹாட் கேஸ் எல்லாம் சும்மா டூப்ளிகேட். இதெல்லாம் தான் அப்படியே பண்ணி வச்சோன்னா குறைஞ்சபட்சம் 5 மணி நேரத்துக்கிட்ட இது சூடாக இருந்துகிட்டே இருக்கும். அப்படியே பழைய நாளில் இது மாதிரி இருக்கிறதுல தான் தயிர் ஒரு குத்திருப்பா, தோசை மாவு கரைச்சி வைக்கிறதுக்குன்னு பெருசாக வச்சுருப்பா. ஃப்ரிட்ஜெல்லாம் உண்டான ஒன்றும் கிடையாது. ஸோ இதில் வந்து இருந்ததுன்னா புளிக்காது. இந்த மாதிரிலாம் நிறையா பெருசாக யூஸ் பண்ணியிருக்கா. இன்ஃபேக்ட் எங்கள் மாமியாரே பெருசாக வச்சுருந்தா. நான் இது ஒன்றே தான் எடுத்துனேன் எங்கள் மாமியார்ட்டேருந்து. பாக்கி எல்லாத்தையும் அம்மா நீங்கள் யாருக்கா கொடுத்துருன்னா கொடுத்துருங்கன்னு எல்லாத்தையும் போட்டாப்பாவும். நான் இதெல்லாம் இது பண்ண வேண்டி அது பண்ண வேண்டினா சொல்கிற மாதிரி அவள்லாம் பண்ணிகிட்டு இருந்தா. நமக்கு அதுக்கெல்லாம் ஸ்கில்லும் இல்லை, அட் த சேம் டைம் நமக்கு பொறுமையும் இல்லை இருக்கிற இதில். அதனால் வேண்டாமா, ஒரே ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு ஒரே ஒரு கல்ச்சட்டி கொடுங்க, உங்கள் ஞாபகமாக என்கிட்ட இருக்கட்டும் அப்படின்ட்டு இது ஒன்று தான் நான் எடுத்துட்டேன். பெருசாக வச்சுருப்பா. அது ஜாடி மாதிரிலாம் இருக்கும், ஒரு இது மாதிரி இருக்கும். தோசை மாவு கரைச்சி வைப்போம் இதில் தான் அப்படின்னு தான் சொல்லுவாள். பாவம் கொடுத்துட்டேன் எல்லாத்தையும், எங்கள் மாமியாரே கொடுத்துட்டு போயிட்டா பாவம். ஸோ இது ரெடி ஆகிடுது. ஸோ இது எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு எபிசோடாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரெடிஷ்னல் பழைய நாளத்து டிஷ் இது ரெண்டுமே நிச்சயமாக ட்ரை பண்ணி பார்த்து. இதுக்கு தாளிச்செல்லாம் கொட்டணுமான்னு கேட்டெல்லாம் வேண்டாம், இப்படியே இருக்கலாம், இது போகும். ஆனால் இதில் வந்து நீங்கள் பூண்டு யூஸ் பண்ணிக்கிறீங்கன்னா இதுலேயும் நீங்கள் வதக்கத்தையே பருப்பெல்லாம் வதக்கத்தையே பூண்டை போட்டு வதக்கிட்டும் சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கிறீங்கன்னா அரைச்சிக்கோங்க. நான் பெருங்காயம் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி குழம்புலையுமே நீங்கள் பூண்டு வெங்காயம்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா தாளிச்சு கொட்டின கையோடு அந்த இடத்துல பூண்டை நல்லா நெசுக்கி போட்டுட்டு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் புளியை கரைச்சி விடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்டியான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு குவிக்காகவும் ஆகிடும், ரொம்ப ரொம்ப அருமையாகவும் இருக்கும். இது நிச்சயமாக எல்லாருக்கும் ஒரு உபயோகமான எபிசோடாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து ஃபீட்பேக் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.